Hi, welcome. In the video, we will see how to scroll the web page. Okay, so, this is how to use JavaScript. JavaScript execute the JavaScript executor. Okay, JavaScript executor is one of the interface. Okay, this is JavaScript execute the Selenium script. Okay, so inga parunga chrome browser launch pannirukom window maximize pannirukom implicit wait vandu use pannirukom okay la ipo vandu indha url vandu open pannalam okay la so url open pannite ipdi nama scroll panna porom puridhingala idu vandu vertical scrolling illaya so ipdi irundha horizontal scrolling idu vandu vertical scrolling so ipo nama vandu vertical scrolling vandu panna porom so indha url vandu nama vandu kuduthukalam so inge vandu driver dot get url kuduthalam so url vandu nama vandu open pandrom okay la ipo nama javascript executor kudukalanga javascript executor js nu kudukalam js equal to javascript executor javascript executor இங்க வந்து நம்ம driver வந்து பாஸ் பண்ணோம் புரியுதுங்களா so இப்போ வந்து நான் வந்து import பண்றேன் javascript executor so import கொடுத்துறேன் ஓகேங்களா import பண்ணியாச்சு so இப்போ பாருங்க jsc நம்ம யூஸ் பண்ணோம் jsc.execute script script வந்து நம்ம execute பண்றோம் புரியுதுங்களா so இங்க பாருங்க இந்த வெப்சைட்ல இப்படி பண்ணா horizontal இப்படி பண்ணா vertical ஓகேங்களா இப்போ புரியுதுங்களா so இப்போ வந்து நான் அந்த window வந்து scroll பண்ண போறோம் double quotes la window dot scroll so inge x comma y value kudukano so x horizontal vandu 0 y value mattum na kudukuren puridhingala so double quotes kudutren so inge argument 1 irukku laya so idu vandu nama ipa kudukka thevilla edhavadhu or particular web element ku move pannona appo vandu nama kudukalam okayla so adanal delete pannirren puridhingala so inga paarenga indha website open pannite vertical scrolling nama kuduthirukom okay la so nama run pannalam so run aagudhu so side la paarenga ungalukku difference theriyum so paarenga scroll a irukku theriyudhingala so ipo paathina nama scroll down pannirukom okay la ipo vandha na thirupi vandru scroll up pannuna enna pannanu paakalam so onnu illanga inga minus value kudukanum puriyudhingala adhe dhaan jc dot execute script அதே மாதிரி தாங்க window dot scroll இது வந்து 0 தான் கொடுக்கணும் horizontal ஓகேங்களா 0 comma minus 1000 புரியுதுங்களா சோ இப்போ நம்ம scroll up பண்ணனும் அதனால வந்துட்டு நான் வந்து minus கொடுக்கிறேன் ஓகேங்களா value வந்து just minus ல கொடுக்கணும் அவ்வளவுதான் ஓகேங்களா so na difference தெரியிறதுக்காக இங்க thread slip கொடுக்கிறேன் ஓகேங்களா scroll down பண்ணிட்டு scroll up பண்ணு நமக்கு so ஒரு 3 seconds கொடுக்கலாம் ஓகேங்களா so நம்ம import பண்ணிக்கலாம் so இப்போ நான் run பண்றேன் ஓகேங்களா first scroll down பண்ணோம் அதுக்கு அப்புறம் scroll up பண்ணோம் ஓகேங்களா just அதுக்கு நெகட்டிவ் வேல்யூ கொடுக்குறோம் ஸோ ஸ்க்ரால் டவுனில் இருக்கு பாருங்க அதுக்கப்புறம் ஸ்க்ரால் அப் ஆயிடுச்சு புரியுதுங்களா ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேஜோட எண்டுக்கு எப்படி நம்ம ஸ்க்ரால் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஓகேங்களா ஸோ இந்த பேஜோட எண்டு பாட்டமுக்கு எப்படி ஸ்க்ரால் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஸோ அதே மாதிரி தாங்க ஜேஎஸ்சி டாட் எக்ஸிக்யூட் ஸ்கிரிப்டு ஸோ இதில் வந்துட்டு விண்டோ டாட் ஸ்க்ரால் 2 கொடுக்கணும் ஓகேங்களா ஸ்க்ரால் 2 அதே மாதிரி நம்ம எக்ஸ் வந்துட்டு ஹரிசாண்டல் வந்து 0 ஓகேங்களா 0 கமா இப்போ வேர்டிக்கலுக்கு டாக்குமெண்ட் டாட் பாடி டாட் ஸ்க்ரோல் ஹைட் கொடுக்கணும் ஓகேங்களா ஸ்க்ரோல் ஹைட் ஸோ இங்கே வந்து நம்ம ஆர்குமெண்ட் 1 வந்து கொடுக்க தேவையில்லை ஓகேங்களா டெலீட் பண்ணிடுறேன் புரியுதுங்களா விண்டோ டாட் ஸ்க்ரால் 2 0, document.body scroll height
அந்த ஹைட் இருக்கிற வரைக்கும் ஓகேங்களா, ஸ்க்ரோல் ஹைட் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஸ்க்ரால் பண்ணணும். புரியுதுங்களா? ஒய் ஆக்சிஸில், எக்ஸ் ஆக்சிஸ் வந்து எப்பயும் போல் நம்ம ஜீரோ. இது வந்துட்டு ஹரிசோண்டலாக இருந்துச்சுன்னா, ஹரிசோண்டல் நீங்கள் மூவ் பண்ணுனா தான் வந்துட்டு ஹரிசோண்டல் வேல்யூ எக்ஸ் கொடுக்கணும். நம்ம வேர்ட்டிக்கல் தான் பண்ண போகிறோம், ஸோ அதனால் ஒய் கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ அது பாருங்கள், டாக்குமெண்ட் டாட் பாடி ஸ்க்ரோல் ஹைட் வரைக்கும் நம்ம ஸ்க்ரால் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்துட்டு ஒரு பர்டிகுலர் வெப் எலமெண்ட்டுக்கு எப்படி ஸ்க்ரால் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அட்ரஸ் இருக்குது. ஸோ இதுக்கு எப்படி நம்ம ஸ்க்ரால் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ் பாத் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ எக்ஸ் பாத் ஃபைண்ட் பண்ணலாம். ஸோ இங்கே நம்ம டெக்ஸ்ட் யூஸ் பண்ணலாம், \p டெக்ஸ்ட் ஈக்குவல் டு. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த டெக்ஸ்ட்டை வந்து அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், 1 of 1 இருக்குது. ஓகே, ஸோ இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு வெப் எலமெண்ட்டில் கொடுத்துக்கலாம். ஸோ அப்புறமேட்டு அங்கே ஆர்குமெண்ட் 1 கொடுக்கணும். ஸோ நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு வெப் எலமெண்ட்டில் கொடுத்துக்கிறேன், வெப் எலமெண்ட் அட்ரஸ்னு கொடுக்குறேன், ஈக்குவல் டு டிரைவர் டாட் ஃபைண்ட் எலமெண்ட் பை டாட் எக்ஸ் பாத். ஸோ இங்கே வந்து காப்பி பண்ணது பேஸ்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இம்போர்ட் பண்ணிக்கலாம், Ctrl+Shift+O. ஜேசி டாட் எக்ஸிக்யூட் ஸ்கிரிப்ட். இப்போ பாருங்கள், ஆர்குமெண்ட்ஸ் 0 டாட் ஸ்க்ரால் இன்டு வியூ ட்ரூ கமா அந்த எலமெண்ட் கொடுக்கணும். ஸோ இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க கமா. இப்போ ஆர்குமெண்ட் 1 இடத்துல வந்து நம்ம இந்த எலமெண்ட் கொடுக்கணும் அட்ரஸ். இப்போ நம்ம இது பார்க்கலாம், ஆர்குமெண்ட் 0 கொடுக்கணும், ஆர்குமெண்ட் 0 ஸ்க்ரால் டு வியூ ட்ரூ இந்த எலமெண்ட் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? ஸோ இந்த எலமெண்ட் இருக்குது தான் இப்போ ஸ்க்ரால் பண்ண போகிறோம். ஸோ இது ஒன்றும் இல்லைங்க, அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஸ்க்ரால் பண்ணிகிட்டே இருக்கணும் இந்த எலமெண்ட் வந்துட்டு விசிபிள் ஆகிற வரைக்கும், அந்த எலமெண்ட் வந்துட்டு நம்மளுக்கு வியூ வர வரைக்கும், அது ட்ரூ ஆகிற வரைக்கும் நம்ம வந்து ஸ்க்ரால் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுதான் அந்த மீனிங். ஓகேங்களா? இப்போ ஸோ நான் ரன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ ரன் ஆகுது. ஸோ புரியுதுங்களா? ஸோ இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கே வந்திருக்கு. ஸோ இப்போ நான் வந்து டாப்புக்கு மூவ் பண்ணுறேன். ஸோ டாப்புக்கு மூவ் பண்ணுறதுனா ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு வேல்யூ எக்ஸ் வேல்யூ ஒய் வேல்யூ ரெண்டுமே வந்து நம்ம 0 கொடுக்கணும். ஓகேங்களா? விண்டோ டாட் ஸ்க்ரால் எக்ஸ் கமா ஒய் ரெண்டுமே வந்து 0 கொடுக்குறேன். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இந்த ஆர்குமெண்ட் 1 நம்ம கொடுக்க தேவையில்லை. ஸோ இங்கே வந்து நான் வந்து த்ரெட் ஸ்லிப் கொடுக்குறேன், டிஃப்ரென்ஸ் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் ரன் பண்ணுறேன். ஸோ ரன் ஆகுது. ஸோ பாருங்கள், ஸ்க்ராலிங் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் நல்லா. ஸோ பாருங்கள், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அட்ரஸ்க்கு வருது, நெக்ஸ்ட்டு டாப்புக்கு வந்துருச்சு. புரியுதுங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.